பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. वयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. மகாபிரிவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் இரண்டாம் பாகத்தின் முடிவு பாகம். சுதேசம் விதேசம் பழசு புதிசு பிரதேச சமாச்சாரத்தை எல்லாம் ஒதுக்க வேண்டும் என்று நான் சொல்லவே இல்லை. அதில் நல்லதாக ஆத்மாபிவிருத்திக்கும் லோகக்ஷேமத்துக்கும் உதவுவதாக நமது ஜீனியஸுக்கு தேசப்பண்புக்கு உகந்ததாக இருக்கிறவைகளை அங்கீகரித்து பயனடையத்தான் வேண்டும். வசுதைவ குடும்பகம் லோகம் பூரா ஒரு குடும்பம். ஆச்சாரியாலே சொன்ன மாதிரி ஸ்வதேசோ புவனத்ரயம் மூ உலகும் நம் தாய் நாடு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதுதான் நம் சித்தாந்தம். அதனால் அந்நியம் என்பதாலேயே எதையும் கழித்து கட்ட வேண்டாம். காளிதாசன் மாளவிகாக்தி மித்ர தொடக்கத்தில் புராணமித்யேவ ந சாது சர்வம் ந சாபி காவ்யம் நவமித்யவத்யம் சந்தகா பரீட்சான்யத்தரத் பஜந்தே மூடகா பரகா பிரத்யயனேய புத்திஹி என்கிறான். நம்முடையது பழையது என்பதற்காகவே ஒன்றை நல்லது என்று தீர்மானித்து விடக்கூடாது. பிறருடையது புதிசு என்பதற்காகவே ஒன்றை தள்ளியும் விடக்கூடாது. பரீட்சை பண்ணி பார்த்தே ஏற்க வேண்டியதை ஏற்று தள்ள வேண்டியதை தள்ள வேண்டும். முதலிலேயே முடிவு கட்டி மனசை குறுக்கிக் கொள்வது மூடனின் காரியம் என்று இதை விரித்து பொருள் கொள்ளலாம். அதனால்தான் விதேசமானது நவீனமானது எதுவுமே நமக்கு கூடாது என்று சொல்லிவிடவில்லை. ஆனால் இப்போது காளிதாசன் சொன்னதற்கு நேர்மாறாக நம்முடையது பழசு என்பதாலேயே மட்டம், அது தள்ள வேண்டியது. மேல் நாட்டிலிருந்து வந்ததுதான் மாடர்ன் புதிசு என்பதாலேயே அதை அப்படியே யோசிக்காமல் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆகியிருக்கிறது. இதுவும் தப்பு. ஆகையால் அந்நியமும் நவீனமும் கூட எங்காவது நமக்கு கொஞ்சம் தேவையாயிருந்தாலும் பெரும்பாலும் நம்முடையதான பழைய விஷயங்கள்தான் விசேஷமாக அதிகமாக அனுசரிக்கத்தக்கன என்று சொல்ல வேண்டியதாகிறது. புதிதில் எவையெல்லாம் வேண்டும் என்று நாம் ஆலா பறக்கிறோமோ அவைகள் வேண்டவே வேண்டாம் என்று அவற்றை கண்டுபிடித்த நாடுகளிலேயே பக்குவிகள் விட்டுவிட்டு நம்முடைய யோகம் பஜனை ஆத்மவிசாரம் முதலியவற்றுக்கு கூட்டம் கூட்டமாக திரும்பிக் கொண்டிருப்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். நவீனம் என்று நாம் எதை நாடி போகிறோமோ அதிலே கரை கண்டவர்கள் பெரும்பாலும் அது பிரயோஜனமில்லை என்றே உணர்ந்து நம் வழிகளுக்கு வந்து கொண்டிருக்கிறார்களாதலால் நாம் நம்முடைய பழைய வழியைத்தான் ஆதாரமாக வைத்துக் கொண்டு அதன்படிதான் செய்ய வேண்டும் என்பது தெளிவு. இப்போது செய்கிற மாதிரி மேல் நாட்டார் கழிசடை என்று ஒதுக்கி தள்ளுகிறவற்றை நாம் கொண்டாடி எடுத்துக் கொள்வதற்காக நான் புது சயின்ஸ்களை படிக்க சொல்லவில்லை. நம் வழிக்கு பாதகமில்லாமலே அதற்கு அனுகூலமாகவே ஏதாவது அம்சங்களில் இந்த சயின்ஸ்களின் மூலம் பண்ணிக்கொள்ள முடியுமா என்று தெரிந்து கொள்வதற்கே இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இவை லோகக்ஷேமத்துக்கு பிரயோஜனப்படுமா என்று தெரிந்து கொள்வதற்காகவே கற்றறிய வேண்டும். அல்லது இவற்றில் தப்பு இருந்தால் அதை எடுத்துச் சொல்லி
நாம் திருத்துவதற்கும் இவற்றில் நமக்கு ஆழ்ந்த அறிவு இருந்தால்தானே முடியும். அதற்காகவாவது குமாரில பட்டர் பௌத்த தத்துவங்களை கண்டிப்பதற்கே பௌத்த வேஷம் போட்டு அதன் ரகசிய சாஸ்திரங்களை படித்த மாதிரி நாம் மாடர்ன் சயின்ஸை படிக்க வேண்டும். அதில் நல்லதாகவும் பல அம்சம் இல்லாமல் இல்லை. களவும் கற்றுமர என்பார்கள். முதலில் நம் சமயாச்சாரங்களால் நல்லொழுக்கங்களை பாறை மாதிரி உறுதிப்படுத்தி கொண்டு விட்டால் அப்புறம் எதுவும் நம்மை கெடுக்க முடியாது என்ற நிச்சயத்துடன் கெட்டதோ நல்லதோ எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு நல்லது கெட்டதுகளை எடுத்து சொல்லலாம். ஆகையால் நாலெட்ஜுக்கு அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு முன்னால் கேரக்டர் ஒழுக்கம் அவசியம். இல்லாவிட்டால் அறிவு கெட்டதற்கு அப்ளை ஆகி கெட்டதுகளை வளர்க்கும். முதலில் வரவேண்டிய இந்த ஒழுக்கம் மதானுஷ்டானத்தால் தான் வரும். உபவேதங்கள் மற்ற வித்தியைகள் விஞ்ஞானங்கள் யாவும் லௌகிகத்துக்கும் அறிவுக்கும் மட்டுமே பிரயோஜனமானாலும் இவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். பேசிக்காக அடிப்படையாக தெய்வ பக்தியும் சமயானுஷ்டானங்களும் இருந்துவிட்டால் அறிவுக்கும் மனோ வளர்ச்சிக்கும் ஏற்பட்ட விஞ்ஞானங்களையும் கலைகளையும் தெரிந்து கொள்வது கூட அந்த அறிவையும் மனசையும் நன்றாக வளர்த்து சுத்தப்படுத்தவே உதவும். அப்புறம் இவற்றை தாண்டி ஆத்மாவிலேயே ஆணி அடித்த மாதிரி நிற்க ஆரம்பத்தில் இவையே உபயோகமாக இருக்கும். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. பிரிவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவா சரணம். பிரிவா சரணம். பிரிவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பிரிவா சரணம். ராம் ராம். ஸ்ரீ குருப்யோ நம. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. பிரிவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகாபெரிவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. பெரியவா கேம்ப் பண்ணியிருக்கிற அந்த இடத்துல நிறைய நிலசுவாதார்கள்லாம் வந்தா. அவள் வெல்வண்டியில் வந்துட்டே இருந்தா. இங்கே ஒரு கேம்ப் பண்ணியிருக்கிற பெரியவான்னு தேடி கேள்விப்பட்டோன்னே இறங்கி வந்தா அப்படின்னு ஆரம்பித்தோம். வந்து பெரியவாட்ட கொஞ்சம் பேசின்னு வந்து அவருடைய ஆசியை பெற்றுக்கொண்டு ஒரு சாக்கு பையை போட்டு அதில் தன் இடுப்பில் கட்டியிருந்த துண்டுலேருந்து இருக்கிற அத்தனை காயின்ஸையும் கொட்டினா அப்படின்னு. உடனே பெரியவா சொன்னபடி ஒரு சாக்கை கொண்டு வந்து யாராவது விதிச்சாருன்னு. சரி, மலை மாதிரி குமிஞ்சிருக்கே இந்த பணத்தெல்லாம் என்ன பண்ணுறதுனா, உள்ளுக்குள்ளே ஒரு மரக்காப்படி ஒன்று இருந்தது, அதை எடுத்துன்னு வந்து அந்த சிப்பந்திகள்லாம் என்ன பண்ணான்னா, இதெல்லாம் அப்படியே படியால் எடுத்து அள்ளி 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 அந்த ஒரு கூடையில் போட்டு உள்ளே எடுத்துன்னு போனான். உள்ளே எடுத்துன்னு போயிட்டு வச்சுட்டா இவாள்லாம் வந்தவாள்லாம் பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பி போயிட்டா. உடனே காரியஸ்தரை கூப்பிட்டா, பெரியவா என்ன, நான் என்ன சொன்னேன் காத்தால, நாளைய பாடு நாராயணன் பாடு காமாட்சி படி அளப்பான்னு சொன்னேன் இல்லையா, இப்போ படி அளந்துட்டாளா காமாட்சி, இவா ரூபத்தில் வந்து எல்லாம் பணத்தை அப்படியே அள்ளி கொட்டிட்டு போயிட்டா இல்லையா, நம்ம ஆச்சாரியாள் பகவத்பாதாள் கனகதாராஸ்தவம் பாடின போது மகாலட்சுமி மகிழ்ந்து போய் ஆச்சாரியால் கேட்டுன்றதுக்காக அந்த ஏழ பிராமண ஸ்திரீக்காக அவள் கொடுத்த ஒரு பழைய நெல்லிக்காய் ஊறுகாய்க்காக தங்க நெல்லிக்காயா அப்படியே மழையாக கூட்டினா இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி காமாட்சி நம்ம எல்லாரும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நமக்கு படி அளக்கிறதுக்காக இப்படி இவா மூலமாக வந்து வெள்ளிக்காசாக கொண்டு கொட்டிருக்கா பார்த்தியா, மலை பாரி கொட்டிருக்கா இல்லையா, இப்போ காமாட்சி மாத்திரமா படி அளந்தா இல்லையே, நீங்களும் தானே எல்லா காசையும் படியால் அளந்து எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுருக்கேன் இல்லையா, காமாட்சி படி அளந்ததோடு இல்லாத உங்களாலையும் படியால் அளக்க வச்சுட்டா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு எல்லாரையும் உற்சாகப்படுத்தி கவலைப்படாதுங்க. நம்ம வந்து எப்பவும் அம்பாளை நம்பினோம்னா கண்டிப்பாக எல்லாமே நடத்தி கொடுப்பாள் அம்பாள். சந்திரமௌலீஸ்வருடைய பூஜை இன்னைக்கு நிற்கவே நிற்காது, நாளைக்கு பாடு நாராயணன் பாடுன்னு நம்புகிறவாளுக்கு நம்பினார் கெடுவதில்லை அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம் இல்லையா அப்படின்னு சொல்லி பெரியவா அன்போடு சொன்னாலாம். அந்த பெரியவா எப்பவுமே என்னன்னு கேட்டாக்க, அன்பு தான் அவருக்கு ரொம்ப பிராதானியம். அன்பை தவிர ஒன்றுமே கிடையாது, அன்பின் பிழம்பு. அது மாத்திரம் இல்லை, எதையும் அவர் சொல்லும்போது சொல்கிறதுக்கு முன்னாடி தன்னால் முடியறதான்னு நடத்தி பார்த்துப்பான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படி தான் பெரியவா சொல்லுவார் கதை என்னன்னாக்கா,
ஒரு அம்மா வந்து தன்னோட பிள்ளைய அழைச்சின்னு போய் ஒரு ஒரு தடவையும் போய் இவன் பாருங்க நிறைய பாக்கு சாப்பிட்றான் பாக்கு சாப்பிடாதேன்னு சொல்லுங்கோ அப்படின்பாலாம். அவர் வந்து 15 நாள் கழிச்சு வா அப்படின்பறான். 15 நாள் கழிச்சு போயிட்டு திருப்பி போயிருந்து பாருங்க பையன் திருப்பி திருப்பி பாக்கு சாப்பிட்டுட்டே இருக்கான். அதனால் நீங்கள் வந்து தயவு பண்ணி சொல்லி அவனை சாப்பிடாதேன்னு சொல்லுவான். 15 நாள் கழிச்சு வாங்க இப்படியே ஒரு 4 தடவை பண்ணிட்டார். ஒரு 3 மாதம் கழிச்சு போனோடனே இந்த அம்மா ஒன்றுமே சொல்லலை. சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்து அம்பி இங்கே வா பாக்கு சாப்பிட்றியா நீ பாக்கு சாப்பிடாத கண்ணா பாக்கு சாப்பிட்டேன்னா உடம்புக்கு கெடுதல் ரத்த சோகை வரும் அதனால் நீ என்ன பண்ணுற பாக்கு சாப்பிட்றத நிறுத்திடுன்னா சரியா நான் சொல்கிறத கேட்குறியா நீ அப்படின்னா அவனும் சரின்னா பாக்கு சாப்பிட நிறுத்திட்டான். ஆனால் இந்த அம்மா சந்தோஷப்படணுமா வேண்டாமா? சந்தோஷப்படவே இல்லை. சந்தோஷப்படாத பரமஹம்சரை பார்த்து கேட்குறார். பரமஹம்சர் பரமாச்சாரியாரெல்லாம் ஒன்று தானே. பரமஹம்சரை பார்த்து கேட்குற ஏன் சுவாமி இதை முதல் தடவை நாங்கள் வந்தபோதே சொல்லிருக்கலாம் இல்லையா தம்பி பாக்கு சாப்பிடாதே உடம்புக்கு கெடுதல்னு அதெல்லாம் விட்டுட்டு இத்தனை நாள் வரவழைச்சு 3 மாதம் கழிச்சு சொல்கிறேன்ல இது என்ன நியாயம்னு. உடனே பரமஹம்சர் சொன்னாராம் நானே பாக்கு போட்டுப்பேம்மா ஒரு ஒரு தடவை வரும்போது என்னால் நிறுத்த முடியல என்னால் பாக்குத்துங்கிறத நிறுத்த முடியலங்கிற போது நான் இந்த குழந்தை எப்படி பாக்கு சாப்பிடாதேன்னு சொல்ல முடியும்? நான் கஷ்டப்பட்டு பாக்கு சாப்பிட்றத இப்போ தான் 1 மாதமாக நிறுத்திவிட்டேன் கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு பார்த்தேன் பண்ண முடிஞ்சுது இப்போ என்னால் சொல்ல முடியும் எனக்கு சொல்கிறதுக்கு அருகதை இருக்குது அதனால தான் இப்போ உன் பையனுக்கு சொன்னேன்னாலும் அது மாதிரி பெரியவா எப்பவுமே மற்றவாளுக்கு ஒன்று சொல்கிறதுக்கு முன்னாடி தான் கடைப்பிடிப்பாளாம். அப்படி தான் ஒரு பையனுக்கு வைத்தியம் பண்ணணும் ஏதோ ஒரு கசப்பான ஒரு கீரையை கொடுக்கணும் அந்த கொடுத்தா அந்த பையனுக்கு குணமாயிடுமா அந்த கசப்பான கீரையையும் வாழைத்தண்டனுடைய தண்ணியும் கொதிக்க வச்சு கொடுக்கணும் உப்பு போட்டு அதுக்காக பெரியவா தானும் அதே மாதிரியே அந்த கீரையே சாப்பிட்டு அந்த வாழைத்தண்டு ஜூஸையும் சாப்பிட்டு 15 நாளைக்கு தானும் பத்தி இருந்து அந்த குழந்தைக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் பார்த்து அந்த குழந்தைக்கு சரி பண்ணலாம் அப்படி வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர் அனுசரணையாக நடந்துக்கிறவர் எளிமையாக வாழ்ந்தவர் நடத்தி காமிச்சு அவர் வந்து ஆச்சாரிய சுவாமிகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா ஏன்னா ஆச்சாரத்தி இத்தி யகாசக ஆச்சாரியான்னு இவர் ஆச்சாரிய சுவாமிகள் பற்றி இல்லை ஆச்சரிய சுவாமிகள் இவர் நமக்கெல்லாம் அஸ்மாக்கம் ஆச்சரியவரியா நமக்கு எல்லாருக்குமே ஆச்சரியத்தை உண்டமாடக்கூடிய சுவாமிகளாகவும் அவர் இருந்திருக்கார் அப்படின்னு பார்க்கறது நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பேர் அவரோட இருந்த காலத்தில் இருந்தவா அவரை பற்றி பார்க்கறதுக்கு அவரை பற்றி கேட்கறதுக்கு அவரை பற்றி படிக்கிறதுக்கு அவருடைய ஒலி நாடாகள் நாடாக்களையும் குறுந்தகடையிலையும் கேட்கறதுக்கு அவ்வளோ புண்ணியம் பண்ணிருக்கோம் இல்லையா இந்த புண்ணியம் நமக்கு தொடர்ந்து இருக்கிறதுக்கு பெரிவா அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நம. பெரிவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரிவா சரணம். பெரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரிவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேசசர்மா அவர்கள். குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நம. காஞ்சி மகா பெரிவாளோட திவ்ய சரித்திரத்தில் விஜய யாத்திரையில் பெரிவா 1940 முத்ராதிகாரிகள் சங்கம் அப்படின்னு நிறுவினான் அதை பார்த்தோம். அதோட நோக்கங்கள் என்ன என்ன பர்பஸ்க்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதாவது மடம்ங்கிறது மக்களோட ஒரு தொடர்பு இருக்கணும் மக்களோட சமூக பணியிலையும் சமுதாய பணியிலையும் அதை ஈடுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஆன்மீகம் மட்டும் இல்லாத இந்த சமுதாயத்துக்கும் அதுக்கு உண்டான லௌகீகமான தேவைகள்லாம் சிலது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முத்ராதிகாரிகள் சங்கத்தெல்லாம் பிரிவாக தீர்மானம் பண்ணி நியமனம் பண்ணி அது எப்படி இல்லாம் நன்னா ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல சட்டத்திட்டங்கள்லாம் அதுக்கு வகுத்து ரொம்ப எஃபெக்டிவாக ரொம்ப பிரமாதமாக அதை ஏற்பாடு பண்ணினான். அதுக்கப்புறம் 1941 ஜூன் மாதம் 4 தஞ்சாவூரில் பங்காரு காமாட்சி கும்பாபிஷேகம் அதுக்காக வந்தா பிரிவா. இந்த பங்காரு காமாட்சியோட வரலாறு காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்பாள் கோவில்லேயே தான் இந்த பங்காரு காமாட்சி. இந்த பங்காரு காமாட்சின்னா ஸ்வர்ண விக்கிரகம் தங்கத்தினால பண்ணின அபரஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தங்க விக்கிரகம் தேவசிற்பி மயனால் சிருஷ்டிக்கப்பட்டது காமாட்சி ஆவிர்வவிக்கிறதே. அது காமாட்சி சன்னதியில் பக்கத்திலே தான் இருந்தது. ஆனால் 18 நடந்த இந்த கலவரத்தினால அந்நியர்களோட படையெடுப்பு கோவில் எடுப்பு செலவெடுப்பு இதெல்லாம் நடந்ததுனால அப்போ இருந்த ஆச்சாரியாளன் 62 பிரிவா இந்த அம்பாள் விக்கிரகத்துக்கு எதுவும்
கெடுதல் வந்துடாத இருக்கணும் அப்படிங்கிறதுனால எடுத்துன்னு தென் திசையை நோக்கி வந்தா அப்படிங்கிறது நம்ம வரலாறு பார்க்குறோம். அப்படி வந்த அம்பாள் தான் தஞ்சாவூர் ராஜாவோட பிரார்த்தனைக்கு இணங்க அந்த ஆச்சாரியாலும் அம்பாளும் அங்கேயே தஞ்சாவூரில் போய் கொஞ்ச நாள் வாசம் பண்ண, அப்புறம் அந்த ஆச்சாரியால் காவேரி கரையில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு கும்பகோணத்துக்கு மடத்தை ஷிஃப்ட் பண்ணிட்டு வர, ராஜாவோட திருப்திக்காக சந்தோஷத்துக்காக இந்த காமாட்சியை தஞ்சாவூர்லேயே மேல வீதியில் பிரதிஷ்ட பண்ணியிருந்தா இந்த 62வது ஆச்சாரியாள். அன்னிலேருந்து இந்த தஞ்சாவூர்லேயே காமாட்சி பங்கார காமாட்சி வாசம் பண்ணிட்டு வரா. காஞ்சியில் இருக்கிறது மூல காமாட்சி, இந்த தஞ்சாவூரில் இருக்கிறது உற்சவ காமாட்சி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கிறதுனால இந்த காஞ்சி காமகோடி பீடத்தோட நிர்வாகத்திலே இருக்கிறதுனால பெரியவா போய் 1941 வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணி வச்சா, இந்த பங்காரு காமாட்சி அவளை பூஜை பண்ணியிருந்தவா தான் சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருத்தரான ஷியாமா சாஸ்திரியர் குடும்பம். அவள் மூதாதையர்கள்லாம் காமாட்சி பூஜையை பண்ணின்னு இருந்தா, காஞ்சிபுரத்தில் காமாட்சியை பூஜை பண்ணி வந்தா, அதுக்கப்புறம் காமாட்சியை இந்த பங்காரு காமாட்சி விக்கிரகத்தை தஞ்சாவூருக்கு எடுத்துன்னு வந்தோன்னா அவளும் அப்படியே மைக்ரேட் ஆகி வந்துட்டா. பல ஊரில் இருந்து வாசம் பண்ணிட்டு தான் வந்திருக்கா. அப்படி இருக்கிறதே தான் திருவாரூரில் அவர் அவதாரம் பண்ணியிருக்கார். அதனால தான் காமாட்சி பேர்லேயே தான் அத்தனை கிருதிகளும் எழுதியிருக்கார். ஷியாமா சாஸ்திரியால் வேறு எந்த தெய்வத்து மேலேயும் எந்த பாட்டும் எழுதுனதா தெரியல. முழுக்க முழுக்க காமாட்சி மேலேயே தான், அம்பாள் மேலேயே தான் கீர்த்தனங்கள்லாம் பண்ணியிருக்கார். அவள் அங்கே அந்த அம்பாள் அப்படி உபாசிச்சிருந்து தேவி உபாசகளாக இருந்து பூஜை பண்ணியிருந்ததுனால. இன்னொரு ஆச்சரியம், சங்கீத மும்மூர்த்திகளில் இன்னொருத்தரான முத்துசுவாமி தீட்சிதர், அவள் ஃபேமிலியும் அவள் குடும்பமும் அவள் மூதாதர்களும் காஞ்சிபுரம் வேலூருக்கு நடுப்புற இருக்கிற விரிஞ்சிபுரம்ங்கிற இடத்துல தான் இருந்தா அப்படின்னு முன்னமே பார்த்தோம். இந்த விரிஞ்சிபுரம் தான் முத்துசுவாமி தீட்சிதரோட பூர்வீகமான சொந்த ஊர். அவள் தாத்தா வெங்கடேஷ தீட்சிதர் அப்படின்னு, அவரும் ஸ்ரீவித்யா உபாசகர். அவருக்கு அம்பாள் வந்து சொப்பனத்தில் சொன்னா, இந்த பிரதேசங்கள்லாம் பெரிய கலவரம் ஏற்பட போகிறது, உயிர் சேதம் ஏற்படுது, பொருள் சேதம்லாம் ஏற்பட போகிறது, அதனால் நீங்கள்லாம் தென் திசையை நோக்கி போ அப்படின்னு சொல்லி அம்பாள் மத்தியார்ஜுனத்துக்கு போ, திருடமருதூருக்கு போ அப்படின்லாம் சொன்னான். முன்னமே இதை பார்த்துருக்கோம். அப்படி வந்தவா தான் அந்த வெங்கடேஸ்வர தீட்சிதர். அப்போது முத்துசுவாமி தீட்சிதரோட அப்பாவான ராமசுவாமி தீட்சிதருக்கு 5-6 வயசு இருக்குமோ என்னமோ, அவர் சின்ன வயசு. அப்படி தான் திருடமருதூரில் வந்து அப்புறம் அந்த வெங்கடேஸ்வர தீட்சிதர் அங்கே காலமாகி, அதுக்கப்புறம் அப்பா திருவாரூர் பக்கம்லாம் போய் அங்கே தான் தீட்சிதர் அவதாரம் பண்ணினர் அப்படின்னு அவரோட சரித்திரமும் சொல்லுது. அதில் இன்னொரு ஸ்பெஷல் விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த வெங்கடேஷ தீட்சிதரோட காலமும் இந்த காஞ்சி காமகோடி பீடத்தோட 62வது 61வது பீடாதிகாலமும் பீடாதிபதிகள் காலமும் ஒன்றா சமமான காலம். அதாவது இந்த காஞ்சிபுரத்திலேருந்து இந்த ஆச்சாரிய பீடம் சங்கர பீடம் கும்பகோணத்துக்கு தஞ்சாவூருக்கு கும்பகோணத்துக்கு ஷிஃப்ட் ஆனது வரலாறு ரீதியாக நமக்கு நிரூபணமாகுது. இது சத்தியம் அப்படிங்கிறதுக்கு இந்த முத்துசுவாமி தீட்சிதரோட அவாச்சரித்திரத்திலேருந்து நமக்கு ட்ரேஸ் கிடைக்கிறது. அப்படி வந்ததுலேருந்து 200 வருஷம் 300 வருஷமாக இந்த காமாட்சி பங்காரு காமாட்சி தஞ்சாவூர்லேயே இருந்திருக்கா. அந்த கும்பாபிஷேகத்தை தான் வெகு விமரிசையாக பெரியவா நடத்தி வச்சா. இந்த பெரியவாளோட அந்த ஞானம், மேதாவிலாசம், ஒரு விஷயத்தை எடுத்தால் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், அதோட சாதக பாதகங்கள் என்ன, அதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். பெரியவாள்கிட்ட நாம் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டியது, பெரியவாளை ஏதோ ஈஸ்வரன் மகான் அப்படின்லாம் நம்ம கொண்டாடுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, சாதாரண ஒரு மனுஷ வியக்தியாக இருந்தால் ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட்டாக ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி அப்ரோச் பண்ணணும், மனுஷாலோடு எப்படி பழகணும், எந்தெந்த காரியத்தை எப்படி இல்லாமல் நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் படுசமர்த்தர். அதெல்லாம் கற்றுக்கணும். இந்த பங்காரு காமாட்சின்னு ஞாபகம் வருது. பெரியவா பிற்காலத்தில் திருச்சியில் யாத்திரை பண்ணின்னு இருக்கிறதே, திருச்சியில் ஒரு பெரிய பக்தர், நல்ல தனவந்தர், அவருக்கு என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் காமாட்சி கோவிலில் பங்காரு காமாட்சி சன்னதி இருக்குது, இந்த காமாட்சி இருந்த சன்னதி இருக்குது, இப்படி 18வது நூற்றாண்டில் இந்த அம்பாள் விக்கிரகத்தை தூக்கிண்டு தஞ்சாவூரில் வச்சுட்டதுனால அந்த சன்னதி வெறுமனை வெறும் சன்னதியாக இருந்தது, பெரிய சன்னதி, ஆனால் உள்ளுக்குள்ளே விக்கிரகம் இல்லாத, சுவாமி இல்லாத, பிரதிஷ்டை இல்லாத வெறுமனை இருந்தது. அது ரொம்ப குறையாக இருந்தது. அந்த குறையை போக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணினர் அந்த திருச்சியில் இருந்த பக்தர், தஞ்சாவூரில் இருக்கிற பங்காரு காமாட்சி மாதிரியே ஒரு டூப்ளிகேட் விக்கிரகம், அதாவது பஞ்சலோகத்தில் பண்ணி அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணிடலாம், காஞ்சிபுரத்தில் அந்த இடம் வரிச்சினி இல்லாத இருக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு
நோக்கத்தில் அவர் அப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுண்டு அதுக்கு பெரியவாள்கிட்ட உத்தரவு வாங்கணும் அப்படின்லாம் வந்தார். அப்படி வரத்தே என்ன பண்ணினார், அதுக்கு மாடலுக்கு ஒரு வேக்ஸில் பண்ணிட்டு வந்தார். காமாட்சி விக்கிரகம், பங்காறு காமாட்சி மாதிரியே வேக்ஸில் விக்கிரகம் பண்ணி வந்து அதை பெரியவா அப்ரூவ் பண்ணிட்டாக்க அதே மாதிரி பஞ்சலோகத்தில் பண்ணி பெரியவாளை வச்சு காஞ்சிபுரத்தில் அங்கேயும் பிரதிஷ்டை பண்ணிடலாம், அந்த கர்ப்ப கிரகமும் நிறைஞ்சிருக்கட்டும் அப்படின்னு வந்து பெரியவாள்கிட்ட சொன்னால் பெரியவா கூடாது அப்படின்ட்டா. அவர் சொன்னார், இல்லை ஒரு கோவில் அத்தனா பெரிய கோவிலில் சந்நிதி வரிச்சுன்னு இருக்கே, அதனால தானே இனிமேல் இந்த பங்காறு காமாட்சியை தூக்கி அங்கே கொண்டு வைக்க முடியாது, இங்கே பிரதிஷ்டம் பண்ணியாச்சு, அதனால இதே மாதிரி ஒன்றும் மாடல் இதே மாதிரியே பண்ணி வச்சா என்ன அப்படின்னா, அதுக்கு பெரியவா சொல்கிற அந்த பதில் தான் எல்லாரையுமே ரொம்ப ஒரு ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இப்போ பெரியவா சொல்கிறா, இல்லை இப்போ காஞ்சிபுரத்தில் அந்த சந்நிதி வெறிச்சுன்னு இருக்கிறதுனாலே வெறுமனை இருக்கிறதுனாலே யார் போய் எங்கள் காஞ்சிபுரத்தில் காமாட்சி கோவிலில் போய் தரிசனம் பண்ணி வந்தாலும் இந்த பங்காறு காமாட்சி சன்னதியை பார்த்தா மேலே போட்டிருக்கு பங்காறு காமாட்சி சன்னதி அப்படின்னு, ஆனால் உள்ளுக்குள்ளே விக்கிரகம் இல்லை. உடனே கேட்பா, என்ன இங்கே சன்னதின்னு போட்டிருக்கு ஆனால் ஒன்று சுவாமியே காணுமே அம்பாளை காணுமே என்னாச்சு அப்படின்னு கேட்டால் உடனே சொல்கிறாப்புல இருக்கும், இங்கே கலவரம் நடந்தது 18 நூற்றாண்டில், இப்படி காமகோடி பிடாதிபுகள் இங்கே எடுத்துன்னு போனால் தஞ்சாவூரில் பிரஷ்டாயிருக்கு அப்படின்னு சொன்னால் ஹிஸ்ட்ரி என்னைக்கு பார்த்தாலும் யார் பார்த்தாலும் அது அப்படியே லைவாக இருக்கும், எப்படி என்ன நடந்தது அப்படிங்கிறது பிற்காலத்தில் தெரிகிறாப்பில் இருக்கும். அப்படி இல்லாத இங்கே ஒரு விக்கிரகத்தை அதே மாதிரி பிரதிஷ்டை பண்ணிட்டோம்னா பிற்காலத்தில் காலப்போக்கில் இதுவே ஒரு சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கலாம், சண்டைக்கெல்லாம் இடம் கொடுக்கலாம். தஞ்சாவூரில் இருக்கிறவா எங்கள்கிட்ட தான் ஒரிஜினல் அப்படின்பா, இங்கே காஞ்சிபுரத்தில் இல்லை இல்லை இங்கேயே தான் இருக்கிறது இதுதான் ஒரிஜினல்பா, என்ன காலப்போக்கில் ஆயிரக்கணக்கான வருஷங்கள்லாம் அறத்தை எப்படி மாறும் எப்படி உண்மை தெரியும் அப்படின்லாம் தெரியாது நமக்கு. இப்போ சங்கரோட காலமே அப்படி தானே, உண்மை தெரிஞ்சு வெள்ளக்காரால ஏதோ அரகர ஆராய்ச்சியை பண்ணிட்டு 1200 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, அதையும் சில பேர் நம்புறாப்புல தானே இருக்கு. ஆனால் சங்கர பீடங்கள்ல முக்கியமான பீடங்களா இருக்கட்டும் பிராச்சீன சங்கர விஜயங்களா இருக்கட்டும் எல்லாமே 2500 வருஷம் அப்படின்னு தான் சொல்லப்படுறது. மேல மகாபெரிவா மாதிரி மகான்கள் எல்லாமே அதை 2000-2500 வருஷம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ற அப்படின்னா இதுக்கு மேல நமக்கு அத்தாரிட்டி வேண்டாம். இருந்தா கூட நமக்கு சில பேரால இதெல்லாம் ஒத்துக்க முடியல, அதுக்கு அபிப்பிராய பேதத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கறது, இது மாதிரிலாம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வரலாறுல பெரியவாள்கிட்ட ஒரு முக்கியமான கொள்கை என்னன்னா, வரலாற்றுல ஒரு தப்பு நடந்ததுன்னா ஒரு கலையபரம் நடந்ததுன்னா ஒரு ஏதாவது நிகழ்ச்சி நடந்ததுன்னா அது அப்புறம் திருப்பி போய் அதை சரி பண்ணக்கூடாது, அப்படியே வச்சிருக்கணும். இப்பவே எந்த கோவில் இடிச்சா அப்படின்னா அந்நியர்கள் படையெடுப்பில் கோவில்லாம் இடிச்சா அப்படின்னா அந்த இடித்த கோவில் இடித்தபடியே இருந்ததுன்னா அவ என்ன பண்ணினா அந்த அக்கிரமம் எப்படி அப்படிங்கிறத ஜனங்களுக்கு பார்த்தோன்னே அதில் ஒரு இம்பேக்ட் இருக்கும், அதோட உண்மை தெரியும். அதை இல்லாத நம்ம போய் ரெனோவேட் பண்ணிட்டோம்னா சரி பண்ணிட்டோம்னா அப்புறம் பிற்காலத்தில் காலப்போக்கில் இதை இடித்தா அவா இடித்தா அவா கட்டினா என்ன சொன்னாலும் எடுபடாது. அதனால் ஹிஸ்ட்ரியில் நடந்த அந்த தவறெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அப்படி இருந்ததுனால் நடந்த நிகழ்ச்சிகள் சாஸ்வதமாக ஜனங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கும், இதுக்கு ஒன்றும் வேற ஒருத்தரும் யாரும் சொல்லணுங்கிறதே இல்லை, நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு தீர்க்க தரிசனம், இதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம்னு பேர், திரிகால ஞானம்னு பேர். நமக்காக இருந்தால் ஒரு உணர்ச்சி பூர்வமாக என்ன நினச்சிட்டுறோம், ஓ காமாட்சி கோவில் இப்படி சன்னதி இருக்கு அம்பாள் இல்லாத விக்கிரம் இல்லாத இருக்கே ஏதானும் இன்னொன்னு பண்ணி வச்சுட்டா தேவையில்லை அது சரியாக போயிடுமாக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும். ஆனால் பெரியவா எப்படி திங்க் பண்ணுறா பாருங்க, இதுதான் நம்மளை மாதிரி சாதாரண மனுஷாளுக்கு உள்ள பாவத்துக்கும் உள்ள நினப்புக்கும் பெரிய திரிகால ஞானியான மகானான பெரியவாளுக்கும் உள்ள நினப்புக்கும். அதனால் அதெல்லாம் பெரியவா ரொம்ப ஜாகிரதையாக இருப்பாள். அப்படிதான் இந்த பங்காறு காமாட்சி இங்கே திருப்பி விக்கிரம் பிரதிஷ்டை பண்ணப்படாதுன்ட்டா. அப்புறம் அவர் சொன்னதும் அந்த பிரார்த்தனை பண்ணினவர் பக்தரோட தாபமும் சரியாக தான் இருக்குது, கோவிலில் எத்தனாம் பெரிய கோவிலில் சந்நிதி வெறுமனை இருந்தாக்க நன்னாலே அப்படிங்கிறதுனால என்ன பண்ணினான்னா இதுக்கும் ஒரு சமாதானம் பண்ணுறாப்புல அங்கே அம்பாளோட பாதுகையை பிரதிஷ்டை பண்ணிட்டு அம்பாளோட பாதுகை அதாவது பஞ்சலோகத்தில் பாதுகை பண்ணி அதுதான் அம்பாள் பாதுகைன்னு அவாகனம் பண்ணி பாவத்தில் அந்த இடத்துலையே அந்த கர்ப்ப கிரகத்தில் பிரதிஷ்டை பண்ணிட்டு முன்னால் கல்வெட்டில் இந்த சரித்திர முழுக்களும் எழுதுறாப்புல இப்படியெல்லாம் நடந்தது, அம்பாள் இங்கேருந்து தஞ்சாவூருக்கு போயிட்டா அதனால அந்த இடத்துல அம்பாளோட பிரதிநிதியே அம்பாளோட பாதுகையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கு அப்படின்னு அந்த சரித்திரத்தையும் எழுதி கல்வெட்டில் போட்டு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்னா இப்போது யார் வந்து பார்த்தாலும் உண்மைங்கிறது தானே தெரியும், வரலாறு தானே தெரியும் அப்படிங்கிறதுனால பண்ணினான்.
இது பாருங்கோ என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம். ஒரு விஷயத்தை எப்படி பொறுமையாக வாங்கிண்டு அதை எப்படி எல்லாம் பண்ணினா அது சரியாக வரும், காலங்காலத்துக்கும் அது சத்தியமாக இருக்கும் அப்படின்னு. அதுதான் சத்தியசந்தன் அப்படிங்கிறதுக்கு சாட்சி போல இருக்குது. அவள் எப்போ எந்த காரியம் பண்ணினாலும் திருக்காலத்திலையும் சத்தியமாக இருக்கிறாப்புல, அது எப்பொழுதும் எல்லாருக்கும் புரிகிறாப்புல, எளிமையாக இருக்கிறாப்பெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு சாமர்த்தியம் பெரியவாள்கிட்ட ரொம்பவே உண்டு. அப்படி தான் இந்த பங்காரு காமாட்சி கோவில்லையும் பெரியவா சொல்லி அந்த அம்பாள் விக்கிரகத்தை காஞ்சிபுரத்தில் பிரதிஷ்டை பண்ணப்படாது, பாதுகையை தான் பிரதிஷ்டை பண்ணும் அப்படின்னு சொல்லி அதை பண்ணினா. அதேமாரி 41வது வருஷம் பங்காரு காமாட்சி கும்பாபிஷேகம் பண்ண, இந்த பங்காரு காமாட்சி கும்பாபிஷேகம்னு உடனே அந்த நிகழ்ச்சி ஞாபகம் வந்தது. அப்படி பெரியவா யாத்திரை பண்ணிட்டு இருக்கிறது. வேர்ல்டு வார் நடந்தது, உலக மகா யுத்தம் அப்படின்னு வரலாறுல எல்லாருக்கும் தெரியும். அப்படி பெரிய சண்டை, கோரமான வார் நடந்தது உலகம் முழுக்கலும். அதுல பல உயிர் சேதம் பொருட்சேதம் என்னெல்லாமோ, பல உயிர் சேதம் பொருட்சேதம் என்னெல்லாமோ பலதெல்லாம் நடந்தது. இது பல பேருக்கு மனசுக்கு ரொம்ப தாபமாகவும் இருந்தது, கஷ்டமா எல்லாம் இருந்தது. அதனால பெரியவா என்ன பண்ணா, இந்த உலக மகா யுத்தத்துல நடந்த ஜனங்களுக்கு நேர்ந்த அந்த பலவிதமான கஷ்டங்கள்லாம் போகணும், இது மாதிரி திருப்பி இனிமே நடக்கப்படாது, எல்லாருக்கும் அதுல காலமானவா அல்லமான வாழ்லார் பழுவலி அவளோட ஆத்மாவெல்லாம் சாந்தி அடையணும், இன்னும் மற்றவாளுக்கெல்லாம் பழையபடி வாழ்க்கை சகஜ நிலைக்கு திரும்பணும், இதெல்லாம் உத்தேசிச்சு இந்த ஜனங்களோட கஷ்டங்கள் அத்தனையும் தீர்றதுக்கு ஒரு பெரிய பரிகாரமாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது ருத்ர ஜபம், ஸ்ரீருத்ரம் அப்படின்னு சொல்கிறோம், நமக்கம் அப்படின்னு அதுக்கு சொல்லப்படுறது. 4 வேதங்களில் யஜுர்வேதத்தில், கிருஷ்ண யஜுர்வேதத்தில் வர்றது இந்த ஸ்ரீருத்ரம்னு. அது பரமேஸ்வரனோட பிரபாவத்தை வெளிப்படுத்துறது, சர்வமும் அவர் தான் அப்படின்னு இந்த பரம அத்வைதத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது அந்த ஸ்ரீருத்ரம். அதில் தான் ரொம்ப மிக உயர்ந்த மந்திரமான பஞ்சாட்சரம் அப்படிங்கிற, நமசிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சரம் அந்த ஸ்ரீருத்ரத்தில் வருது. அதனாலே வேதத்திலேயே ஒரு மந்திரம் உபதேசிக்கப்படுறதுன்னா அது பஞ்சாட்சரம் அப்படின்னு தான் சொல்லலாம். இது ஸ்ரீருத்ரத்தில் வருது. இந்த பஞ்சாட்சரத்தை உள்ள அடக்கின்னு இந்த ஸ்ரீருத்ரம் இருக்குது, அந்த ஸ்ரீருத்ரத்தை உள்ள அடக்கிண்டே யஜுர்வேதம் இருக்குது, அதனாலேயே அதுக்கு பெருமை அப்படின்னு அப்பைய தீட்சிதருங்கிற மகான் அவர் என்ன சொல்கிறார்னர், அவர் சாமவேதியாக இருந்தார், தான் யஜுர்வேதியாக பிறக்கலையே அப்படின்னு குறை, அடுத்த ஜென்மாலேயானு எனக்கு ஒரு யஜுர்வேதியாக ஜென்மா கிடைக்கட்டும், ஏன்னா ஸ்ரீருத்ரம் பஞ்சாட்சரத்தை தாங்கின்னு இருக்கிற அந்த வேதத்தை சுசாகையாக அடையணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டார் அப்படின்லாம் சொல்லப்படுறது. அப்படி ரொம்ப உயர்ந்தது, சிறந்தது பரிகாரத்துக்குன்னு ரிஷிகளாலெல்லாம் சொல்லப்பட்டு தான் இந்த ஸ்ரீருத்ரம்ங்கிறது. அந்த ஸ்ரீருத்ரத்தை ஜபம் பண்ணினா இந்த ஜனங்களுக்குள்ள ஏற்பட்ட கஷ்டங்கள்லாம் போகும், சாந்தி ஏற்படும், சுபேட்சம் ஏற்படும் அப்படின்லாம் சாஸ்திரங்கள் சொல்கிறதுனால, ரிஷிகள் சொல்கிறதுனால அந்த ருத்ர ஜபம் பண்ணணும் அப்படின்னு பெரியவா எல்லாருக்கும் உத்தரவு போட்டா, எல்லாருக்கும் உபதேசம் பண்ணினான் ருத்ர ஜபம் பண்ணுங்கோ. அதே மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், நமக்கு 2 கண் மாதிரி சிவன் விஷ்ணு அப்படிங்கிறது நமது மதத்தில் பார்த்தீங்கன்னா சைவமும் வைஷ்ணவும் 2 கண் மாதிரி, அதில் சண்ட சச்சரவெல்லாம் இல்லாத எல்லாத்தையும் ஒரே பரம்பொருள் தான். இப்படி வெவ்வேறு காரியங்களுக்காக வெவ்வேறு நாமரூபங்களில் வருதுங்கிறது நாம் அந்த தத்துவத்தை புரிஞ்சுண்டு வேத புத்தி இல்லாத நாம் பக்தி பண்ணணும் அப்படிங்கிறதான மகான்களோட உத்தேசம், நமது மதத்தோட உத்தேசம். அதனால பெரியவா என்ன பண்ணின்னா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் பாராயணம் பண்ண சொன்னான். அதுவும் பெரிய புராணத்தில் வருதான், வியாசாச்சாரியால் வாக்கால வந்திருக்கு, பீஷ்மாச்சாரியால் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணினது அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணணும், ஸ்ரீருத்ரத்தை பாராயணம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி பெரியவா உத்தரவு பண்ணி எல்லாருக்கும் ஜனங்களுக்கு க்ஷேமம் ஏற்பட்டும், இனிமே திருப்பி இது மாதிரி சண்டை சச்சரவு உற்பத்திகள்லாம் ஏற்படாத இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும் அப்படின்ட்டு வெங்கடகிரி மகாராஜா அப்படிங்கிற ராஜா என்ன பண்ணினார், பெரியவா பக்தான்னு சொன்னோம், பெரியவா அந்த பக்கம்லாம் பேருக்கிட்டே அவள்லாம் உபச்சாரம் பண்ணியிருக்கா. இந்த வேங்கடகிரி மகாராஜா வந்து பெரியவாள்கிட்ட சொன்னார், அவாவா ருத்ர ஜபம் பண்ணுறா, இருந்தால் கூட இந்த விசேஷமாக அதிருத்ரங்கிற யாகமாக இதை பண்ணினாக்க இன்னும் உலகத்துக்கு சாந்தி ஏற்படும், அமைதி ஏற்படும், அதனால் பெரியவா தான் அதை எங்கே பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சொல்லி உத்தரவு பண்ணி பெரியவா அதில் மேலே இந்த அதிருத்ரம் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ண, இந்த வெங்கடகிரி மகாராஜாவோட பிரார்த்தனைக்கு இணங்க இன்னும் பல பக்தாளெல்லாம் எல்லாரும் சேர்ந்து
விண்ணப்பிக்க 1942 ஏப்ரல் மாதம் மன்னார்குடிக்கு பக்கத்தில் பூவனூர்னு இருக்கு. முன்னமே பார்த்துருக்கோம் பெரியவா அந்த பூவனூரில் காசி யாத்திரை பண்ணுறதே வந்திருக்கா அப்படின்னா, அந்த பூவனூரில் என்ன விசேஷம் அப்படின்னா ஆகம பாடசாலை இருக்கு அப்படின்லாம் முன்னமே பார்த்தோம். அந்த பூவனூரில் அத்திருத்திரம் பண்ணினா ரொம்ப சிறப்பாக நடந்தது. அத்திருத்திரம் அப்படின்னா 11 நாள் நடக்கும். 121 வேத வித்துக்களை வச்சுண்டு ருத்ர ஜபம் பண்ணுறது, அதாவது ருத்ரம் அந்த ஸ்ரீருத்ரம் அப்படின்னு ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்னு ஆரம்பித்து அந்த ஸ்ரீருத்ரத்தை ஒரு தரம் சொல்கிறது. ஒருத்தர் ஒரு தரம் சொல்லி தினமே சுவாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணுறதே இதை சொல்லி வழக்கம். இந்த ருத்ரத்தை ஒரு தரம் சொல்லிட்டோம்னா சமஸ்த பாபங்களும் போகும் அப்படின்னு சொல்லப்படுறது. பரமேஸ்வரனே வாக்கு கொடுத்துருக்கு, யார் ஒருத்தர் அப்படியே மனசில் லயிச்சு என்னை தியானம் பண்ணிட்டு ருத்ரத்தை ஒரு தரம்னு சொல்கிறானோ அவனுக்கு சமஸ்த பாபங்களும் போயிடும், எல்லா தோஷங்களும் போயிடும் அப்படின்லாம் சொல்லியிருக்கார், வரம் கொடுத்துருக்கார் அந்த ருத்ரத்தை. அதனால்தான் நம்ம சம்பிரதாயத்தில் எல்லா சிஷ்டர்களும் தினம் பூஜை பண்ணுறதே ருத்ரம் பாராயணம் பண்ணிட்டு பூஜை பண்ணுறது அபிஷேகம் பண்ணுறது அப்படின்லாம் வச்சுருக்கோம் அப்படி சொல்கிறது. அதையே 11 தரம் சொன்னால் லகு ருத்ரம் அப்படின்னு பேர். 11 தரம் அதாவது 11 திரவியங்களால் அபிஷேகம் பண்ணணும். ஒவ்வொரு திரவியத்தையும் அபிஷேகம் பண்ணுறதே ஒவ்வொரு ருத்ரத்தை சொல்லி பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, இது லகு ருத்ரம். இந்த 11 தரம் ருத்ரத்தையே 11 பேர் சொன்னாக்க 11 பேர் 11 தரம் இந்த ருத்ரத்தை சொன்னால் அதாவது 11 x 11 121 தரம், இதுக்கு பேர் ஏகாதச ருத்ரம்னு பேர். நாம் பொதுவாகவே சஷ்டி சதுர்த்தி முதலான எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் மகா பிராயஷ்சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏகாதச ருத்ரம் பண்ணும். 11 வேத வித்துக்களை வச்சுட்டு 11 தரம் அவ ஜபம் பண்ணி அதில் 10ல் 1 ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் இருக்கிறதுனால ஒரு தரம் அவ சொல்லி எல்லாருமா ஹோமம் பண்ணுறது அப்படின்லாம் ஏகாதச ருத்ரம் அப்படின்லாம் சொல்லும். அந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பிராயஷ்சித்தம் பண்ணின பாபங்கள் தோஷங்கள்லாம் எல்லாம் போயிடுது. இப்படி 11 பேர் 11 தரம் சொல்கிறத ஏகாதச ருத்ரம் அப்படிங்கிற, அதாவது 121 தரம் சொன்னால் அது ஏகாதச ருத்ரம். அதே அந்த 121 x 11 அதாவது 11 ஏகாதச ருத்ரம் அப்படின்னா எவ்வளவு கணக்கு வரும், 1331 தரம். இது பண்ணினாக்க மகாருத்ரம்னு பேர். இந்த மகாருத்ரத்தையே அதே மாதிரி அந்த 121 x 11 தான் இந்த மகாருத்ரம் அப்படின்னு சொன்னோம். இந்த மகாருத்ரம் x 11 அப்படின்னா எவ்வளவு, 16641 தரம். இப்படி பாராயணம் பண்ணினாக்க அதுக்கு 10 அம்சம் தசாம்சம் ஹோமம் பண்ணினா அதுக்கு பேர் அதிருத்ரம்னு பேர். அதாவது ஒரு தரம் சொன்னால் ருத்ரம், அதே 11 தரம் சொன்னால் லகுருத்ரம், அதே 121 தரம் சொன்னால் ஏகாதச ருத்ரம், அதே 1331 தரம் சொன்னால் மகாருத்ரம், அதே 16641 தரம் சொன்னால் அதிருத்ரம் பேர். இப்போ பாருங்கோ, ஒரு தரம் ருத்ரத்தை சொன்னாலே மகா பிராயஷ்சித்தம் எல்லா பாபங்களும் போகும் அப்படின்னு ஈஸ்வரன் வரம் கொடுத்துருக்காருன்னா 14641 தரம் ருத்ரத்தை ஆவர்த்தி சொன்னாக்க எவ்வளவு பெரிய க்ஷேமம், லோகத்துக்கு கல்யாணம் எவ்வளவு சுபீக்ஷம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் அந்த வெங்கடகிரி ராஜா வந்து பிரார்த்தனை பண்ண அதிருத்ரமாக பண்ணணும்னு ஆசைப்பட அந்த பூவனூரில் 1942 ஏப்ரலில் அதிருத்ரம் நடந்தது. அதுலேயே என்ன அப்படின்னா திருப்பி அதே வருஷம் செப்டம்பர் மாதம் 1942 செப்டம்பர் மாதம் திருச்சிக்கியில் ஜில்லாவில் அகண்டகாவேரி தீரத்தில் நத்தம்னு இருக்குது, அந்த நத்தத்துலேயும் திருப்பி இன்னொரு தரம் அதிருத்ரம் நடந்தது. இப்படி 1942 ஏப்ரலில் ஒரு தரம் செப்டம்பரில் ஒரு தரம் ரெண்டு தரம் பூவனூர்லேயும் நத்தத்துலேயும் பெரியவா அதிருத்ரம் பண்ணி வச்சா ரொம்ப நூற்றுக்கணக்கான வேதவத்துக்கள்லாம் வந்து அவளுக்கு எதேஷ்டமாக சன்மானம்லாம் பண்ணி அவளுக்கு சம்பாவனையெல்லாம் பண்ணி ரொம்ப பக்தி ஸ்ரத்தையாக நடந்தது. அதாவது இந்த உலக மகா யுத்தத்தில் நடந்த அந்த தோஷங்கள்லாம் போகணும், எல்லாருக்கும் மனசில் சாந்தி ஏற்படணும் அமைதி ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக. எப்படி அந்த பெரியவாளோட மனோபாவம் இருக்குது, அவளுக்கு எப்படி இந்த சமுதாயத்து மேலே ஒரு கருணை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இதனால் தெரியுது. அப்படி இருக்கிற பெரியவா யாத்திரை பண்ணிட்டு இருக்கிறதே 1943 பத்ரிநாத் அப்படின்னு வடதேசத்தில் இருக்குது. அந்த பத்ரிநாத்தில் தான் பத்ரிகாசிரமத்தில் தான் ஆதிசங்கர பகவத் பாதாள்
பீடம் ஸ்தாபிதம் பண்ணினா அப்படின்லாம் பார்த்தோம். அதுக்கு சாட்சியா இன்னைக்கும் இந்த பத்ரி கோவிலில் கேரள நம்பூதிரிகள் தான் பூஜை பண்ணிட்டு வரா. அவளை ராவல் அப்படின்பா அந்த தலைமை பூஜாரிய, அவளுக்கு இன்னொரு அசிஸ்டன்ட் இருப்பார், அவளை நாயிப் ராவல் அப்படின்னு சொல்லுவா. அந்த டெஹரி சமஸ்தானம் அப்படிங்கிற அந்த சமஸ்தானாதிபதிகள் தான் அந்த பத்ரி கோவிலெல்லாம் நிர்வாகம் பண்ணிட்டு வர. அந்த டெஹரி சமஸ்தானத்திலேருந்து பெரியவாளுக்கு கடுதாசி போட்டிருந்தா, இந்த நாயிப் ராவலுக்கு ஆழ்வனம், அதனால நீங்கள் பெரியவா தான் செலக்ட் பண்ணி கேரளாலேருந்து ஒரு நம்பூதிரி அனுப்பணும் அப்படின்னு சொல்ல, பெரியவா என்ன பண்ணா, கொச்சியை சேர்ந்த புதையடத்து கிருஷ்ணன் நம்பூதிரி அப்படிங்கிற ஒரு வேதவித்த நம்பூதிரியை செலக்ட் பண்ணி இந்த பத்ரிகாசிரமத்தில் பத்ரி நாராயண கோவிலுக்கு நாயிப் ராவலாக அப்பாயின் பண்ணி பெரியவா அனுப்பிச்சா. அந்த கிருஷ்ணன் நம்பூதிரி அங்கே போயிட்டு பெரியவாளுக்கு கடுதாசி போட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த இடத்தோட பெருமையெல்லாம் தனக்கு எப்படி ஆனந்தத்தை கொடுக்கறது அப்படின்லாம் சொல்லி, பெரியவாளால் இந்த பாக்கியம் கிடைச்சது அப்படின்லாம் சொல்லி பெரியவாளுக்கு கடுதாசி போட்டுருந்தார். அப்படி பெரியவா இருந்துகிட்டே 1943 வருஷம் திருவானைக்காவலில் இந்த முத்ராதிகாரிகள் சம்மேளனம் நடத்தினான். 40 முத்ராதிகாரிகள் சங்கம் நிறுவினான்னு சொன்னோம். இந்த சங்கம்லாம் ஒழுங்காக செயல்பட்டு வர்றதா, அவளோட அவளுக்கு குறைய நிறைகள் என்ன, ஏன்னா வெளியில் போய் பண்ணுறதுனால அவளுக்கு ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவாளுக்கு தானே தெரியும், இதெல்லாம் வச்சுட்டு அந்த முத்ராதிகள் சம்மேளனம் அப்படின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணி 43 திருவானைக்கல்ல முத்ராதிகள் சம்மேளனம் நடத்தினா. அதுக்கப்புறம் தொடர்ந்து என்னென்ன பண்ணுறாங்கிற அந்த பெருமையை பார்த்துட்டே வரப்போகிறோம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவாச்சரணம். திருச்சிற்றம்பலம் அதிசயப்பத்து வைப்பு மாடு என்றும் மாணிக்கத்து ஒளி என்றும் மனத்திடை உருகாதே செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்து இடை நைவேனை வைப்பு மாடு என்றும் மாணிக்கத்து ஒளி என்றும் மனத்திடை உருகாதே செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்து இடை நைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன மலர் திருப்பாதத்து அப்பன் ஒப்பிலாதன உவமனில் இறந்தன உன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே நீதியா
அவன் யாவையும் நினைக்கிலேன். நீதியாவன் யாவையும் நினைக்கிலேன், நினைப்பவரோடும் கூடேன். நீதியாவன் யாவையும் நினைக்கிலேன், நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து இறந்து உழல்வேந்தனை ஏதமே பிறந்து இறந்து உழல்வேந்தனை என்னடியான் என்று பாதிமாதோடும் கூடிய பரம்பரன் பாதிமாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி பாதிமாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே ஆதி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே வல்வினை போயிட முக்கணது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அறியவன் எளியவன் அடியாக்கு பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே பித்தன் என்று என்னை உலகவர் பகருவதோர் காரணம் இது கேளீர் ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அது அறியாமே செத்து போய் அரு நரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை அத்தன் செத்து போய் அரு நரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை
ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பரவுவாரவர் பாடு சென்று பரவுவாரவர் பாடு சென்று அணைகிலேன் பன்மலர் பறித்து ஏத்தேன் குறவுவார் குழலார் திறத்தே நின்று குடி கெடுகின்றேனை இரவு நின்று எரியாடிய எம்முறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டு அரவன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. எண்ணிலேன் திருநாமம் அஞ்சு எழுத்தும் என் ஏழைமை அதனாலே அஞ்செழுத்தும் எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழைமை அதனாலே நன்னிலேன் கலைஞானிகள் தம்மொடும் நல்வினை நயவாதேன் மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேனை மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேனை அண்ணல் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே. புத்தை ஊன் சுவரு புழுப்பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யன கருதி நின்று இடற்கடற்சுழித்தலைப்படுவேனை முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழுச்சோதி அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீக்கி முன் எனை
தன்னொடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நீக்கி முன் என்னை தன்னொடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியன சொற்செய்து முகமின்றி விழாக்கைத்து தூக்கி முன் செய்த பொய்யர துகளறுத்து எழுதரு சுடற்சோதி தூக்கி முன் செய்த பொய்யர துகளறுத்து எழுதரு சுடற்சோதி ஆக்கி ஆண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே அதிசயம் கண்டாமே உற்றாக்கையின் உருபொருள் நறுமலரு எழுதரு நாற்றம் போல் பற்றல் ஆவதோ நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே பெற்றவா பெற்ற பயனது பெற்றவா பெற்ற பயன் அது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே இருள் திணிந்து எழுந்து இருள் திணிந்து எழுந்து இட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருளன கழித்து அரு நரகத்திடை விழ புகுகின்றேனை பொருளன கழித்து அரு நரகத்திடை விழ புகுகின்றேனை தெருளும் மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதத்து ஒடு செந்தி தெருளும் மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதத்தோடு செந்தி அருளும் மெய்நரி பொய்நரி நீக்கிய அருளும் மெய்நரி பொய்நரி நீக்கிய அதிசயம் கண்டாமே அருளும் மெய்நரி பொய்நரி நீக்கிய அதிசயம் கண்டாமே
திருச்சிற்றம்பலம். பெரியவாசரணம், இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவாசரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வாந்தங்கு தேவர்களும் காணாமலர் அடிகள் தேன் தங்கு தித்தித்து அமுதூரி தான் கழிந்தங்கு ஊந்தங்கு நின்றூருக்கும் உத்தர கோசமங்கை போந்தங்கு இடை மருது பாடி குலமஞ்சை போன்றங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ போன்றங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ. திருச்சிற்றம்பலம் பெரியவாசரணம். பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு
நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.